வணக்கம்ங்க. நான் என் பேர் சுபஸ்ரீ. நான் சென்னையிலேருந்து வரேன். ஸோ இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வர்றது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி வந்திருந்தார். வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனார். ஸோ அந்த ஒரு இதுக்காக தான் அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் அவர்கிட்ட நடந்த சேஞ்சஸ் எல்லாமே வச்சு தான் நான் வந்து ஐ தாட் ஓகே ஐ வில் கம் ஹியர் and try it out myself. So enna aachina when he came, I think he was 90 plus kgs. So vandone weight loss da main focus pannom, and we wanted to change the lifestyle because eppa pathalum food habits, eppa pathalum poi restaurant la saapiradhu andha madriyana lifestyle changes pannonu da avaru vandaru, and he was able to reduce nearly 7 kgs after he left from RK. And then அங்கே போயிட்டு he continued and the discipline lifestyle எல்லாமே சேஞ்ச் ஆச்சு, and I saw it first hand. So I thought okay, maybe I should also come here and see எப்படி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு that's how I came here. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லணுன்னா it's just too good because first time first day வரும்போது admission போகிறதுக்கு முன்னாடி I met the Dr. Mithun. He was just so good, ரொம்பவே பாசிட்டிவாக, and he always told okay weight lossன்னு வந்தீங்க பட் ஆனால் டிசிப்ளின் லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாற்றினா தான் அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அழகான டயட், ரொம்ப கரெக்டான எனக்கு என்ன செட் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு டயட் கொடுத்தாரு. ரொம்பவே ஈஸியாக he made this whole journey feel so effortless. ஏன்னா சுத்தமாக வந்து அந்த ஒரு கஷ்டமாக இப்போ வெயிட் லாஸ்னால் ஓகே நம்ம ஸ்டாஃப் பண்ணி இருக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எனக்கு என்ன டயட் வேணுமோ, எனக்கு என்ன கரெக்டாக இருக்குமோ அதை கொடுத்தாரு. ஸோ ஐ வெண்ட் ஃபார் அ ஜூஸ் டயட் ஃபர்ஸ்ட் 2-3 days. அதுக்கப்புறம் ஐ ஃபவுண்ட் இட் வெரி டிஃபிகல்ட் அண்ட் ஐ டோல்ட் ஹிம். அதுக்கப்புறம் எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டாரு. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் டே ஐ தாட் ஓகே இங்கே வந்து நான் இருக்க முடியுமா, 8-9 days இருக்க முடியுமா, சர்வைவ் பண்ண முடியுமா யோசித்தேன். இப்போ வந்து போகணுமே அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஐ கேன் ஸ்டே ஹியர் ஃபார் ஃபியூ மோர் டேஸ் என்னை விட்டால் கூட. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ நல்ல ஒரு என்வாயன்மெண்ட், அவ்வளோ நல்ல பீப்புள். ஸோ வி காட் டு மீட் லாட் ஆஃப் பீப்புள் கம்மிங் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பிளேசஸ், ஆல் ஓவர் த வேர்ல்டு. ஸோ வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்கூடையும் பேசிட்டு அப்படியே ட்ரீட்மெண்ட். அண்ட் ஐ ஹாவ் டு மென்ஷன் அபவுட் த ஸ்டாஃப் here, especially the therapists. They were just too good, amazing. I was talking to another Patima who is 80 plus. So she was telling me இங்கே வந்து பாதி நோய் அவங்க கொடுக்குற அன்பில் போயிடும், மீதி தான் வந்து அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விச் இஸ் ஸோ ட்ரூ பிகாஸ் அவங்க பேசுகிறது அவ்வளோ கன்சர்ன்டாக, அவங்க ஜாப் டிஸ்கிரிப்ஷன் தாண்டி ஒரு விஷயம் பண்ணுறது வந்து அது அப்படியே தெரியும் அப்பட்டமாக. ஏன்னா அவ்வளோ ஒரு லவ், கைண்ட்னஸ், அவ்வளோ கேரோட எல்லா பேஷண்ட்டும் ஒவ்வொருத்தரையும் அணுகுவாங்க. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் டைமில் வந்து எந்த ஒரு கஷ்டமுமே ஃபீலே ஆகாது. ஸோ ட்ரீட்மெண்ட்னா மசாஜஸ் அதுதான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. நல்லா ரொம்பவே பெஸ்ட்டான மசாஜஸ், வித்தியாசமான பவுடர் மசாஜ், ஆயில் மசாஜ், அந்த மாதிரி வித்தியாசமான மசாஜஸ் ட்ரீட்மெண்ட் இருந்தது. ஐ ரியலி என்ஜாய்ட் த எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் ஸ்டாஃப் அகெயின் தெரபிஸ்ட் போனால் அந்த ஃபுட் கொடுக்குறவங்க, ஸோ ரொம்பவே எங்கள் வீட்டில் ஃபேமிலி போய் சாப்பிடும் போது எடுத்து கொடுக்குற மாதிரி ஒவ்வொருத்தரையும் பார்த்த உடனே அவங்களுக்கு தெரியும். ஸோ அழகாக ஃபுட்டு வந்து அன்போடு லவ்வோடு பண்ணாங்க. ஸோ ஐ திங்க் இங்கே வந்து ரொம்பவே என்னோட வெயிட் லாஸ் அதெல்லாம் ஓகே, அதெல்லாமும் மாறிச்சு. ஐ லாஸ்ட் ஃபியூ கேஜிஸ். பட் அதை தாண்டி வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐ திங்க் ஐ வில் டேக் இட் வித் மீ ஃபார் எவர். And I will make sure to come here once in every year. ஸோ அதுதான் வந்து என்னோடய கோலாகவே இருக்குது. அண்ட் அந்த டீடாக்ஸுக்கு அந்த ஒரு 10 days வந்து என்னோடய இயர்லி ஸ்கெடியூலில் வந்து ஐ எம் டெஃபினெட்லி கோனா கீப் இட். பிகாஸ் எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து ஒரு 10 days நம்ம அவ்வளோ ஓடுறோம், அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைல் ஓடிட்டுருக்கு. பட் ஆனால் இங்கே வந்து ஒரு 10 days ரெஜுமினேஷனுக்கும் டீடாக்ஸுக்கும் வந்து பண்ணோன்னா ஐ திங்க் அதுதான் பெஸ்ட்டு. அண்ட் இந்த மாதிரி மேபி நிறைய இருக்கலாம், பட்
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் நான் பண்ண ரிசர்ச் வரைக்கும் ஐ திங்க் ஆர்கே இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் naturopathy hospital. So yeah, I would recommend this to all my friends. Thank you.